அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமால் தான். Reloading. ப்ரோ players bro. ஏண்டா ரெண்டாவது புல்லட்ல நீங்களா செத்துருவீங்கடா. என்னடா கிடு ரெண்டாவது புல்லட்ல செத்துருவீங்கடா. போகடா கிட்டு. Team match. Let's go. அவன்கிட்ட அந்த காம்போவே இருந்திருக்காது. வாங்க பாப்போம். ப்ரோ லெஃப்ட்ல தான் வரானுங்க. ப்ரோ லெஃப்ட்ல வரேன். The blue team has scored for the first time. ஏய் யார் M24? அவன் ஆப்போசிட்ல. அங்கேதான். அடச்சி போ. எவ்வளவு நேரமா கூட சுத்துவ? பாம். பிரச்சனை இல்ல. ரைட்ல லெஃப்ட்ல ரெண்டு பேர் இருக்காங்க ப்ரோ. Enemy down. Reloading. ரொம்ப கஷ்டம். ப்ரோ இங்க ரெண்டு பேர் புஷ் பண்றாங்க. Nice shot. செத்துட்டா ப்ரோ. லீட பாரு வந்திருப்பேல. ப்ரோ லீட பாரு. ஸ்கோர் லீட பாரு ப்ரோ. ஸ்கோர் லீட பாரு. அவ வெளியே வர மாட்டான் இவன் கொஞ்ச நேரத்துக்கு. விளக்கணஸ்டாங்க ப்ரோ. உள்ள படுத்துட்டான் ப்ரோ. Killing spree for the blue team. எத்தனை வாட்டி வருதுன்னு வரைக்கும் கில்லிங் ஸ்பீட் தான் ப்ரூட். ப்ரோ லீட பாரு ப்ரோ. ஏய் நேடு. No mercy. Target down. டால். Reloading. Clear. அங்க மேல பாரு. Cover me. அடிச்சா 17 9 ப்ரோ. எல்லாம் ஒண்ணா போலாமா? ப்ரோ எல்லாம் ஒண்ணா போலாம். வாங்க. எங்க இருக்கீங்க? வாங்க. The blue team. எந்த சைடு? லெஃப்ட்டா ரைட்டா? ப்ரோ லெஃப்ட்டா ரைட்டா? வர்றானுங்க. அப்படியே நில்லு. Reloading. அவன காத்துலயே வச்சு கொண்டாங்க. அவன் ஏன் ஹெல்த்த பாரு. ஐயோ நேட போட்டு கொண்டாங்க. Watch out. ஓகே அங்கதான் இருக்கான் ப்ரோ. அவன் எட்டி பார்க்க மாட்டான் ப்ரோ. எட்டி பார்த்தா அடிக்கிறாங்க. நான் ஒருத்தன் அவங்க டீமுக்குள்ளே போய் அடையாளம் தெரியல. அவனுக்கு அடையாளம் தெரியல. எப்படா அவன் அடிக்கிறது? செத்துட்டான். பின்னாடி ஓடி சுட்டுக்கிட்டு இருந்தவன் செத்துட்டான் ப்ரோ. இல்ல பின்னாடி போறாங்க ப்ரோ. எல்லாரும் பின்னாடி போறாங்க ப்ரோ. கொத்தா வந்து அப்படியே பின்னாடி போறாங்க. போ என்ன இப்ப போ. உள்ள நல்ல நிறைய பாயிண்ட் கிடைக்கும். ஏன்னா 4 வேற சேர்ந்து தான் நிக்கிறாங்க. சத்துன்னு போகலாம். Great. You're about to win. காலி The red ரெண்டா team கொண்டு doesn't இருக்கேன் have நான். a lot of time left. அனிஷா போ. டம்மு அடிப்பாங்க. இங்க இருக்கேன்டா. எங்கடா போற? For the blue team. இங்க வரேன். Watch out. Reloading. ஐயோ சே ஒரு M24 நல்ல மூவ்மெண்ட் கொடுத்தான். நான் கவர் எடுத்ததுக்கு அப்புறம் கவரா? அது ப்ரோ பிளேயர். அந்த வரேன் பாருங்க ஒருத்தர் தைரியமா. போ. ப்ரோ ஒண்ணே விட்டு அங்க படுத்துருக்கோம். நான் சொல்றேன். போய்டா. Blue team victory. மனுஷங்களா நீங்க? சாணிப்பா. அந்த சரீரத்தை இருக்கா? அதை மட்டும் ஒரு வீடியோ அனுப்பிச்சு விடுறேன்.